தூக்கு அடி தூக்கு இல்ல. ஓகே, இந்த மீன் வெயிட்டை பார்ப்போம். நீங்கள் கெஸ் பண்ணுங்க எவ்வளோ இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் மீன் வந்து வேற லெவல் பண்ண போகிறோம். ரெண்டாவது ஃபிஷ் நல்ல ஸ்ட்ரைக்கு, சூப்பர். மூணாவது மீன் வேற லெவல் காய்ஸ். இன்னைக்கு பைசல் வேற லெவல். நாலாவது மீன். ஹாய் காய்ஸ், என்னோட பேர் பைசல். நம்ம சேனல் நேம் வந்து பிபி ட்ரீம்ஸ். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா சேமீன் தான். ஃபிஷ்ஷிங் பண்ண வந்தோம். ஒரு லாங் டேஸ் கேப் விட்டுட்டு தான் இன்றைக்கி ஃபிஷ்ஷிங் வந்தோம். நிறைய மீன் பிடிக்கலான்னு நல்ல பிளான் இருக்குது. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காவ. ஏன்னா நிறைய மீன் பிடிச்சே ஆகணும். அந்த டாஸ்க் வேறு நமக்கு இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் வேறு லெவல் ஃபிஷ்ஷிங் பண்ண போகிறோம். நாங்கள் மொத்தம் இன்றைக்கி 7 பேர் வந்தோம். அதில் 3 ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம். 4 ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வேறு லெவல் வீடியோ பண்ண போகிறோம். ஓகே, பாய். எல்லாருமே ஃப்ராக் மாட்டிருக்கு. மாட்டிருக்கு. மாட்டிச்சா? எடுக்க அம்மா போவா. ஃபர்ஸ்ட் நல்ல ஸ்ட்ரைக் ஆடி மொத்தமா போயிட்டு இந்த ஸ்டோரி இது ஒரு லிட்டர் தூக்கம். அந்த இதுல பிடிச்சு போச்சு. வீடியோ காட்டு. போய் வீடியோ காட்டு. கீழ காட்டு விடுங்க. இது பாரு गाइस, ஃபர்ஸ்ட் மீன் வந்து வேற லெவல் பண்ண போறோம். பாருங்க, வீடியோ எல்லாம் பாருங்க. அடுத்த மீன் ட்ரை பண்ணுவோம். இது நம்ம ஃப்ரெண்ட் ராஜேஷ் புதிய ஸ்டிக் எல்லாம் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ கிலோ இருக்கும் ராஜேஷ்ண்ணா? எனக்கு ஒரு நிறைய கிலோண்டா, 1.5 கிலோ இருக்கும். ஓகே, இன்னும் ட்ரை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் மீன். ஓகே, பாய். ரெண்டாவது மீன் அடிச்சிருக்கு. வாவ், ஒரு லாங் கேப் அப்புறம் எவ்வளோ மீன்? 2 மீன் ஆச்சு. லேசா காய்ஸ், ரெண்டும் ஒரே லெவல் தான். இது கொஞ்சம் பெரிய மீன், 2 கிலோ இருக்கும். வேற லெவல். ரெண்டாவது ஃபிஷ் நல்ல ஸ்ட்ரைக்கு. ஓகே, அடுத்த வீடியோ பாருங்க. நம்ம அலெக்ஸ் ப்ரோ எத்தனை கிலோ இருக்காண்ணா? 1.5 இருக்கான்னு சொல்லியாவ பார்ப்போம். லாஸ்ட்டில் வெயிட் பார்க்கலாம். லாஸ்ட்டில் முடிஞ்சா வெயிட் பார்ப்போம். இதை விட பெரிய மீன் பிடிப்போம். லாஸ்ட் ஒரு இறஞ்சிட்டு அங்க ஒரு கேக்குறாங்க. மைண்ட் ஆயிடுச்சு. சூப்பர். மூணாவது மீன் வேற லெவல். இது ஒரு சின்ன மீன் தான். ஒரு மீன் 1 கிலோ இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம்.
நல்ல ஃபாஸ்ட்டாக அடிக்கும். காய்ஸ் இன்னைக்கு பைசல் வேற லெவல். 4வது மீன் அது ஓடுது, இனி ஓடம் போகுது. காய்ஸ் 4வது மீன் வேற லெவல் பண்ணிட்டு இருக்கோம். வந்து நம்ம ஒரு ½ hour தான் இருக்கும். மீன் நல்ல அழகா அடிக்குது, பார்ப்போம். சரியான மீன். பவரை பாரு. காய்ஸ் பெரிய மீன் நினைக்கும். நல்ல ஸ்ட்ரைக். இங்க மாட்டி கிடக்கு. இது டிராக் அப்படியே குடு குடு குடு. வர நீ ஃப்ரீ விடாத. மாப்ள அலைய மீன் அடிச்சு மாட்டி இருக்கு. இல்ல பேடிச்சா. அப்படியே வச்சுடுங்க. அலெக்ஸ் வரானே. வராது. அத்தனை மட்டும் இறங்கியதா பாரு. இல்ல அலெக்ஸ் வரானே பாப்பா. இறங்க இல்ல. மீன் கிடக்கா? ஏய் புடிச்சடா. மீன் இருக்கு நானு. வர காமரா. நீ ஃப்ரீ விடாத என்ன. அப்படியே பிடிச்சியா? அலெக்ஸ் வரானே பண்ணி குடுறேன். பைஸ் இல்லனோ. இந்த குளத்துல மலவாம்புண்டா. சின்னதுதான் சின்னதுதான். ஆளவளிங்கடா. இல்ல வை குளத்துல இல்ல. கரையல்ல தான். மீன் கிடக்கா வை. கடக்கு. ஓய் பாத்து. அத கிரிப்பரை வாயில போடுறோம். கிரிப்பரை வாயில போடு. பல கிடக்கும். வீடியோ. லோ மக்கா சிம்பிளா சொன்னா மீன் போனா ஒண்ணு இல்ல சரியா. கிரிப்பர் பிடிச்ச முன்னாடி 2 கையாச்சு மீனை பிடிச்சா மதி போய். நிக்க தண்ணில. பாத்து இல்ல இந்த அளவுல ஜாமீன் என்ன நிக்கணும். தண்ணில ஐயடானா. மீன் தெரியுதா? இப்ப எடுத்தா இல்ல மேல. படச்சில்ல. நீர் தெரியுது. ஆகாட்டு மக்களே. गाइस மீன் கடச்சி. போச்சா? மீன் போச்சா? இல்ல இழுக்காத. இப்பதான் போச்சு மீன். சின்னதாய் வருதுன்னு தோணுது இல்லையோ? அப்ப அது வந்து தூக்கு அடி தூக்கு இல்ல பவர் கம்பம்பு அத அடியில 5 புரோட்டா பீம் வரட்டு உடஞ்சா உடஞ்சு பால பால ஓய் பெரிய செலவுண்டு நை பால என்ன செலவுண்டு என்ன தொடஞ்சு டவுட்டாத அப்பா என்ன மீன் கராமதில்ல குட்டில போடாம கேட்டு நமக்கு என்ன உடஞ்சு தோணும் ஒண்ணு இல்ல பாலன் ஒரு போட்டோ வீடியோ எடு கண்ணு இல்லையா 2 கண்ணு இல்ல பாலன் ஃபர்ஸ்ட் நீங்க சும்மா எப்படினா வா இந்த மீன் தான அது ஓ இத மீன் இல்லங்க பாலன் எடுத்தாச்சு இல்ல கையெல்லாம் அந்த மாதிரி பாடு ஹாய் காய்ஸ் நமக்கு இன்னைக்கு அடித்த ஒரு 6 மீன் 1 2 3 4 5 இது ஒன்று 6 நமக்கு ஒரு 4 மீன் தான் அடிச்சு. அப்புறம் ஜோபினுக்கு ஒரு பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ்ஷு. இந்த மீனை லாஸ்ட்டு வெயிட் பார்ப்போம். நமக்கு நம்ம சேனலில் பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் அனுப்பி கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம இன்னும் நிறைய வீடியோ எல்லாம் நம்ம சேனலில் வரும், மறக்காமல் நம்ம சேனலில் பாருங்கள். ஓகே, இந்த மீன் வெயிட்டை பார்ப்போம், நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நான் சொல்கிறேன் ஒரு 3 kg மேலே இருக்கும் கன்ஃபார்மாக. ஒன்று செக் பண்ணி பார்ப்போம். 0. ஓகே, இந்த மீனை வெயிட்டு பார்ப்போம்.
வாவ் கரெக்டாக 3 கிலோ இருக்குது பாருங்கள். 3.5 kg வேற லெவல் ஃபிஷ்ஷு பாருங்கள், வேற லெவல். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பாருங்கள். எல்லாம் காட்டுறாரு. பாய் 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 பாய், அடுத்த வீடியோவில் பாருங்கள். இங்கே கொண்டாங்க. காய்ஸ், இப்போ ஒரு மீன் நம்ம அனிஷ் ப்ரோ வேற லெவல் மீன். ஓகே, நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். பறஞ்சது நான் தோணுது.